கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். பட் நான் நடத்துற கீதா இல்ல, கிருஷ்ணா நடத்தின கீதா. அத நீங்க கிருஷ்ணா உங்க மூலமா நடத்துறாரு. அதனால ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த காலையில எழுந்து அவ்வளவு இதுலயும் எங்களுக்காக நாங்க வர்றோமோ இல்லையா, அதை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். கொஞ்சம் நான் பிளெயின் ஹார்ட்டாவே பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். மத்த அவ்வளவு சீக்கிரம் எங்களை நீங்க எழுப்புறீங்க. ஐயோ அதிக மதியம் வந்துடுவாங்க, நான் புறையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பல்ல எல்லாம் தேய்ச்சிட்டு அவசர அவசரமா. ஏன்னா ஹரே கிருஷ்ண மாதாஜின்னு உங்களுடைய அந்த கம்பீர குரல் கேட்டோன்னே எனக்கு உடம்புல ஒரு குளிர் நடுக்கம் கூட இல்ல, இந்த பய நடுக்கம் வந்துருது. எனர்ஜி கொடுக்குற டானிக்கே தானாவே அது வருது. தேங்க்யூ நைட் படுக்கும்போது கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு படுப்போம். கிளாஸ் முதல்ல பாகவதம் பகவத்கீதை கிளாஸ் பகவானே அட்டன் பண்ணிடணும், எந்த இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு படுப்போம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி, வெரி நைஸ், வெரி நைஸ். ஆக்சுவலி அவங்க சொல்றது கூட பாருங்க, நான் அரே பகவத்கீதா அண்ட் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணோம்னு சொல்றதுல என்ன டபுள் அவங்க சின்சியரா கேக்குறாங்க. இன்னொன்னு என்னன்னா, நான் ஹெல்த்தும் நல்லா இருக்கணும், எல்லாமே அடங்கி இருக்கு. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டியில பாத்தீங்கன்னா ஒண்ணு கும்பிட்டோம்னா மல்டிபிள் அட்வான்டேஜ் அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்பதான் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, நம்ம எது கேட்டாலும் தேவர்கள் கிட்ட கொடுத்துருவாரு 2 3, ஆனா இது எல்லாமே பிசினஸ் டிரான்சாக்ஷன். 2 கொடுத்தா 2 எடுத்துருவாரு. சோ நம்ம பணம் நிறைய கேட்டோம்னா ஹெல்த் எடுத்துருவாரு, ஹெல்த் நிறைய கேட்டா ஏதாவது ஒண்ணு எடுப்பாரு. சோ நம்ம கேட்கவே கூடாது, விஷ்ணு கிட்ட ஒண்டிதான் நம்ம எது வேணா கேட்கலாம் அப்படின்னு ஹேப்பன்ஸ் ஆல்சோ. பக்கத்துல கூட அதே கான்செப்ட் இல்லையா? இப்போ நம்ம நெய்பர், நம்ம ஓன் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டா அவங்க பிசினஸ் டிரான்சாக்ஷன்ல, இதுவே நம்ம பக்கத்து வீட்டு மாமாவோ மாமியோ நெய்பர்ஸ் கிட்ட கேட்டா என்ன ஆவாங்க, ஓகே நம்ம குடுக்கலாம், ஆனா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு வரும். சும்மா ஒரு தடவை பண்ணுவாங்க, பட் நிறைய தடவை. சோ அப்படின்னு அந்த கதை தான் போயிட்டு இருந்துச்சு காலையில கூட ஒரு ரெக்கார்டிங் மெசேஜ்ல. சோ அதனால எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. அண்ட் நீங்க ஊக்காரீங்களோ இல்லையோ, உங்களால எனக்கு இன்ட்ரெஸ்ட் எனக்கும் வருது. சோ இட்ஸ் மாதாஜி ஃபர்ஸ்ட் டே நீங்க நடத்துனது நான் கேட்கல மாதாஜி. பிளேலிஸ்ட்ல இருக்குமா? பிளேலிஸ்ட்ல இருக்கான்னு நீங்க லாஸ்ட் டைம் கேட்டீங்க, நானும் எஸ் அண்ட் பிளேலிஸ்ட் அப்டேட் பண்ணியாச்சு. எல்லாமே ஆன்லைன் அப்டேட் ஆகுது பிளேலிஸ்ட். ஓகே மாதாஜி, நான் அன்னைக்கு வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம். நடுநடுவுல மெனதா இருந்தாலும் ஆன் பண்ணிட்டு அப்புறம் வீட்டு வேலைன்னு ஓடுறோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது யூடியூப் வேணும் எங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदाधिकं. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी शबानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्ण प्रष्टाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी ताश्चतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு ஃபேமிலி ஆட்டவே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது மாதாஜி, ஒரு 2-3 இயர்ஸ் அப்படியே.
ஆக்சுவலா இந்த கரெக்ட் நீங்க இப்போ சொன்னது. இந்த இது அப்படியே வந்துட்டு இருக்குது அது மாதாஜி. அப்படியே தொண்டர்ந்தும் கடைசி வரைக்கும் கோலோகத்துல போய் உட்காந்துருவாங்க. அப்படியே இருக்கணும் மாதாஜி, அப்படியே இருக்கணும். இதெல்லாம் முடிச்சிட்டு தான் பூலோகம் போகுமா? ஆலமர விருஷம் மட்டும் அப்படியே படரணும் மாதாஜி. ஆலமர விருஷம் மட்டும் அப்படியே படர்ந்து நல்லா வரணும் மாதாஜி. ஆமா ஹரே கிருஷ்ண கண்டிப்பா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தெரியல பிரபு, ஒரு செகண்ட், ஜஸ்ட் 1 செகண்ட். Not this. இது இல்ல. தேங்க்ஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. शिवासेर ब्राह्मणी नाम तारा मालिनी आचार्य रत्नेर पत्नी सागे सिंदूरा हरिद्रा तैला काई काला नारी केला दिया पूजे नारी गाना रागे. हरे कृष्णा. शिवसेर ब्रह्मण नाम तानेरा मैलना आचार्य नत्रा पत्नसेना सिंदूर हरिधर तैला काये काला नारिकेला दिया पूजा नरगण rangi. Translation: The wife of Srivasa Thakur, whose name was Malini, accompanied by the wife of Chandrasekhara Acharyartana and other ladies, came there in great happiness to worship the baby with their paraphernalia such as vermilion, turmeric oil, fused rice, bananas, and coconuts. Perfect. Vermilion, kai, fused rice, bananas, coconuts, and turmeric mixed with oil are all occupies gift for such a ceremony. As there is puffed rice, so there is another preparation of rice called kahi or fused rice, which along with bananas is taken as a very occupation persons. Also, turmeric mixed with oil and vermilion makes an auspicious ointment that is seamed over the body of a newborn baby or a person who is going to marry. These are all occupies activities in family affairs. We see that 500 years ago at the birth of Lord Chaitanya Mahaprabhu, all these ceremonies were performed regularly, but at present such ritualistic performance can hardly ever take place. Generally, a pregnant mother is sent to the hospital, and as soon as her child is born, he is washed with an antiseptic, and this concludes everything. Hare Krishna Mataji. Hare Krishna. So basically இது வந்து ஸோ இப்போ வந்து என்ன ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க அப்படின்றது வந்து நம்ம ஸ்ரீவாசா டாக்கூராவோட மனைவி வந்து மாலினி. இப்போ முன்ன மாதிரி இல்லை, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப க்ளோஸ், ரைட்? இவங்க வந்து சந்திரசேகர் ஆச்சாரியாவோட வர்றாங்க. மத்த அவங்க எல்லாம் வந்து குழந்தை பிறந்தோடனே, இப்போ குழந்தை பிறந்துச்சு. ஸோ என்னென்ன பண்றாங்கன்னு, வெர்மிலியான் அப்படின்னா குங்குமம், ரைட்? சந்தனம் இல்ல, மஞ்சள், குங்குமம், அப்புறம் எண்ணெய், அப்புறம் தேங்காய், அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் கொண்டு வராங்க, சரிங்களா? அது வந்து அந்த மாதிரி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் இதெல்லாம் வந்து ஒரு செரிமனி, நம்மளுக்கு தெரியாது, இதெல்லாம் பெங்காலி அவங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் ப்ரிப்பரேஷன். அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா கொண்டு வந்து அந்த உடம்பு ஃபுல்லா பூசுறாங்க. ஸோ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்மள கூட இருக்கும், மஞ்சள் பூச்சி குளிப்பாட்டுறது கொண்டு வருவாங்க மாதாஜி இதெல்லாம். சோ அதே மாதிரி குழந்தையிலயும் பண்றாங்க. அப்படியே நம்மள்த கூடுவாங்க, பட் நாங்க உடம்புல குங்குமம் எல்லாம் பூச மாட்டோம் குழந்தைக்கு. குங்குமம் பூச மாட்டோம். மஞ்சள் யாருமே பூச
அந்த குங்குலியம், நாட்டு குங்குமம், அது இருக்கலாம். குங்குலியம். குங்குலியம்னாக்கா அது ஒரு இதுல பண்றது. அதோட பண்ணும்போது புண்ணெல்லாம் ஆறும். நம்ம கூட வீட்டுல நமக்குள்ள இப்ப எல்லாம் கூட குங்குலியம் கிடைக்கும். அதை எடுத்து நீங்க சந்தனத்தோட சேர்த்துட்டு போட்டுட்டீங்கன்னா இந்த சின்ன சின்ன புண்கள்லாம் வராது. ஓகே, இருக்கலாம். இப்ப எல்லாமே எதுவுமே தொட வேணான்றாங்க டாக்டர். குங்குலியம், நாட் குங்குமம். வெர்மிலியன் மீன்ஸ் குங்குலியம். தேங்க்ஸ் மாலதி. சோ ஜென்ரலா என்னன்னா அம்மா இப்ப என்ன நடக்குதுன்னா ஹாஸ்பிட்டல்ல ஆன்டிசெப்டிக் யூஸ் பண்ணுவாங்கல்ல. சோ அந்த டைம் அததான் ஆன்டிசெப்டிக்கா யூஸ் பண்ணாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். அப்ப எல்லாமே பியூரா இருந்துச்சு. இப்ப அந்த மஞ்சள்லயும் எவ்வளவு கலப்படம் தெரியல. அத்வைதாச்சார்யா பாரியா ஜெகத் பூஜித ஆர்யா நாம தாரா சீதா டாகூராணி ஆச்சாரியேன அஜ்ஞாபானா கேன உபஹாரலானா देखिते बाला आशिरोमणि। अद्वैत आचार्य पार्जा जगत पूजित आर्जा नामकार सीता ठाकुरानी आचार्येर आंजा पाजा वेल उपकार लाजा தேகி தே பாலக சிரோமணி. சைத்தன்ய மகாபிரபு பிறந்த சில நாள்களில் அத்வைத ஆச்சாரியாரின் மனைவியும் உலகெங்கும் வழிபடத்தக்கவளுமான சீதா தேவி தனது கணவரின் அனுமதியை பெற்று எல்லாவிதமான அன்பளிப்புகளுடன் உன்னதமான குழந்தையை காணச் சென்றாள். பொருளுரை: அத்வைத ஆச்சாரியாருக்கு சாந்திபுரத்தில் ஒரு வீடும் நவதீப்பில் ஒரு வீடும் என 2 வீடுகள் இருந்ததாக தோன்றுகிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிறந்த போது அத்வைத ஆச்சாரியார் தமது நவதீப் இல்லத்தில் வசிக்கவில்லை, சாந்திபுர இல்லத்தில் வசித்து வந்தார். எனவே முன்னரே விளக்கியபடி ஸ்லோகம் 99 அத்வைதரின் பழைய பூர்வீக வீடு நிஜாலய சாந்திபுரத்தில் உள்ளது. புதிதாக பிறந்த குழந்தையான சைத்தன்ய மகாபிரபுவிற்கு அன்பளிப்புகளை வழங்க சீதை நவதீபத்திற்கு வந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப ஒருத்தரா சொல்லிட்டு இருக்காங்க. யார பத்தி? சைத்தன்யா பிறந்தப்பறம் நம்ம அத்வைத ஆச்சாரியாவோட மனைவி தான் சீதா தேவி. ரைட்? அவங்க எல்லாரும் கும்பிட்டாங்க. ஏன்னா அவ டாப் மோஸ்ட், ரொம்ப க்ளோஸ். லிட்டரலி இவங்கெல்லாம் தான் பேர் வச்சாங்க, இவங்க கோர் டீம். ரைட்? அத்வைத ஆச்சாரியா 2 வீடுகள். ஒண்ணு சாந்திபுரா அவரோட தகப்பனார் பேரண்டல் ஹவுஸ், ஒண்ணு நவதீப்ல. அதனால இந்த 2 பேர் அடிக்கடி வரும். சைத்தன்யா பிறந்த உடனே அத்வைத ஆச்சாரியா அப்போ அவர் சாந்திபூர்ல இருந்தார். ரைட்? இங்க இல்ல. அதனால முன்னாடி சொன்ன மாதிரி அவரோட பழைய பாட்டாங்கார சொத்து அப்படின்னு சொல்லலாம். ரைட்? அந்த இது சீதா தேவி அங்க அவரோட மனைவி சீதா அங்க நவதீப்க்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கோசரம் அவரு கணவனோட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காலத்துல எல்லாம் பர்மிஷன் இஸ் இம்பார்ட்டன்ட். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்ல, பட் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுவர்ணேர கடி பாயுலி ராஜத முரா பாஷுலி சுவர்ணேர ஆகாதா கங்கானா दुबाहुते दिव्य शंका राजतेर मल्लाबाका स्वर्ण मुद्रारा नाना हरागना. हरे कृष्णा. स्वर्णेर रजत मुद्रा पासोली स्वर्णेर अंगद कंगना दुबाहिदे दिव्य संग रजतेर मलबंग स्वर्ण मुद्रा नाना हार गणा. அவள் வளையல், ஆரம், கொலுசு, கால் காப்பு முதலிய பல்வேறு வகையான தங்க நகைகளை கொண்டு வந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க? ஹரே கிருஷ்ணா. என்னெல்லாம் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு லிஸ்ட் கொடுக்குறாங்க. வளையல் இதெல்லாம் நம்ம நடக்கிறதேதான். வியாகிர. ஹரே கிருஷ்ணா. வியாகிர நாக்கா ஹேமா தாடி காடி பட்ட சூத்ர தோரி हस्तपद्देरा याता आभरणम चित्रवर्ण पता सादी बुनी फोटो पाटा पाटी स्वर्ण रौप्य मुद्रा बाहुदना. हरे कृष्ण. व्याकरा नाका हमें हेमे जादी काती पता सुरा तोटी हस्तपतेरा याता अभरणा चित्रवर्ण पटा साड़ी भूनी फोटो पथापति स्वर्ण रौपेन मुद्रा बहुधाना
எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேல தூக்கிடுங்க, கொஞ்சம் மேல எடுங்க. Translation. There was also tiger nails set in gold, waist, decorations of silk and lace, ornaments for the hands and legs, nicely printed silken saree, and a child's garment also made of silk. Many other riches, including gold and silver coins, were also presented to the child. Purpose. From the gift presented by Sita Thakurani, Advaita Acharya's wife, it appears that Advaita Acharya was at the time was a very rich man. Although Brahmanas are not the rich men of society, Advaita Acharya, being the leader of the Brahmanas in Santipura, was considerably well-to-do. Therefore, he presented many ornaments to the baby Lord Chaitanya Mahaprabhu. But Kamala Kanta Vishweshwara was asking for 300 rupees from the king of Jagannatha Puri, Maharaja Patampara Rudra, on the plea that Advaita Acharya was in debt for that amount, indicates that such a rich man who could present many valuable ornaments, sarees, etc., though it's difficult to repay 300 rupees. Therefore, the value of a rupee at the time was many thousands of times what it is now. At present, no one feels difficulty over a debt of 300 rupees, nor can an ordinary man accumulate such valuable ornaments to present to friend's son. Probably the value of 300 rupees at that time was equal to the present value of 30,000 rupees. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? சொல்லுங்க. கேக்குது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, அவர் என்னன்னா அவருக்கு கிட்ட வேலை செய்யறவர் லெட்டர் எழுதுறாரு. நம்ம யாருக்கு, நம்மளோட இவருக்கு, நம்ம என்ன பிரதாப் ருத்ராக்கு எதுக்கு இந்த அமௌண்ட் வேணும்னு. அது என்ன சொல்றாருன்னா, இவர் தான் கிருஷ்ணர், இவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், இவருக்கு இந்த பிரச்சனைன்னு. இவர் தான் கிருஷ்ணர்னா இவர் தான் விஷ்ணுன்னு. அது சொன்ன உடனே, அதாவது இவர் தான் விஷ்ணுன்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சைத்தன்யா பிரபுக்கு. ஆனா அவருக்கு என்ன பிடிக்கலன்னா, விஷ்ணுன்றாங்க, அப்ப ஏன் பைசா கேட்கணும்? புரியுதுங்களா? விஷ்ணுனாலே விஷ்ணு தத்துவம், அவருக்கு பைசா கேட்டு பண்ண வேண்டிய அந்த நிலைமையிலயா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அப்செட் ஆவாரு. அதனால அவரை கண்டிச்சு பார்க்கவே கூடாதுன்ற டிசிஷன் கூட எடுக்கிறாரு. ஏன்னா இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இது விஷ்ணு, இதுதான் நிறைய பேர் தரித்திர நாராயணா அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கிருஷ்ணர் தரித்திரமா இருக்க முடியும்? ஏன்னா எந்த இடத்துல கிருஷ்ணர் இருக்காமோ லக்ஷ்மி இருப்பாங்க ஆட்டோமேட்டிக்கா, டிஃபால்ட். அப்போ அந்த இதுவே அப்ளிகபிள் இல்லை இல்லையா? சோ அதனாலதான் அவர் ரொம்ப கோவப்பட்டு அவரை கண்டிச்சு பண்ணுவாரு. இப்ப என்ன கான்ட்ரடிக்டரினா, இவர் அப்படி இருந்துச்சுன்னா, இதுதான் விஷயம்னா, அப்ப ஏன் இவர் இவ்வளவு செலவு பண்றாரு? அதுவும் ஒரு ஃப்ரெண்டுக்கு, ரைட்? ரிலேட்டிவ்னா நீங்க சொல்லுவீங்க, ஐயோ மாதாஜி அது பண்ணிதான் ஆகணும், எங்க ஃபேமிலி பரம்பரை எல்லாம். பட் இது அது கூட இல்ல. அப்ப ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஆகுது அப்படின்ற கதை இங்க இப்போ ஸ்டார்ட் ஆகுது, ரைட்? சோ அதுக்கோசம் தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. சோ அந்த காலத்துல நம்மளுக்கு தெரியாது, ஒருவேளை இந்த மாதிரி அந்த அமௌண்ட் ரொம்ப ஹையா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்துப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாமா? போயிட்டாங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்கா இது வரைக்கும்? இல்லையா? பிரபு நெக்ஸ்ட் ஸ்கிரீன் சேஞ்ச் மாதாஜி. அத மாத்தியாச்சு. துர்வா தானிய கோராச்சனா ஹரித்ர குகுமா சந்தனா மகள திரவிய பாத்திர பரியா. ஓகே, பாரியா வஸ்திரகுப்த தோலா சாதி சாகேலான தாசி சேடி வஸ்திரலா காரே பேத்ராரி பரியா. ஐ திங்க் இந்த டியூன் வேற மாதிரி இருக்குல்ல, நம்ம டியூனா இல்ல இது வேர்ட்ஸ் நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா Words, வேர்ட்ஸ் நிறைய Mataji. இருக்கு. Three we can make it. துர்வாதான்ய கோரோசன ஹரித்ர குங்கும சந்தன. மாதாஜி புஷ்ப மாதாஜி ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்க முடிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்து நீங்க பண்ணுங்க. எஸ் புஷ்பம். தேங்க்யூ மாதாஜி.
துர்வாதான்ய கோரோச்சன ஹரித்ர குங்கும சந்தன மங்கள திரவிய பாத்திர பிரிய வஸ்திரகுப்த தோலா சடி சங்கே தாசி செடி வஸ்திர அலங்கார பேடாரி பிரியா பரியா சாரிமா. துணியினால் திரையிடப்பட்ட பல்லக்கில் பணிப்பெண்கள் சூழ சீதா தாகூராணி ஜெகநாத மிஸ்ரரின் இல்லத்திற்கு வந்தாள். அவள் தன்னுடன் அருகம்புல், நெல், கோரோச்சனா, மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்ற பல்வேறு மங்களமான பொருட்களை கொண்டு வந்தாள். அவை யாவும் பெரிய கூடையில் நிரப்பப்பட்டு இருந்தன. பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் வஸ்திரகுப்த தோலா என்னும் வார்த்தைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. கல்கத்தாவில் 50 அல்லது 60 ஆண்டுகளுக்கு முன்பு கூட எல்லா மதிக்கத்தக்க பெண்களும் அக்கம் பக்கத்து இடத்திற்கு செல்லும் போது கூட 4 மனிதர்களால் தாங்கப்பட்ட பல்லக்கில் செல்வது வழக்கம். அந்த பல்லக்கானது மென்மையான பருத்தி துணியினால் மூடப்பட்டிருக்கும். இவ்விதமாக மதிப்பிற்குரிய பெண் மக்களிடையே பயணிக்கும் போது அவளை காண்பதற்கான வாய்ப்பு மற்றவர்களுக்கு இருக்காது. பெண்கள், குறிப்பாக மதிக்கத்தக்க குடும்பங்களில் இருந்து வரும் பெண்கள் சாதாரண மனிதர்களால் பார்க்கப்படக்கூடாது. இந்த வழிமுறை இன்றும் சில குக்கிராமங்களில் பின்பற்றப்பட்டு வருகிறது. அசூரிய பஷ்யா என்னும் சமஸ்கிருத வார்த்தையானது மதிக்கத்தக்க பெண்ணானவள் சூரியனால் கூட காணப்படக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது. கிளை நாட்டு பண்பாட்டில் இந்த வழிமுறை மிகவும் மேலோங்கி இருந்தது. இந்துக்கள், முஸ்லிம்கள் என இருதரப்பு சார்ந்த மதிக்கத்தக்க பெண்களும் அதனை உறுதியுடன் பின்பற்றினர். பாலிய பருவத்தில் எமது நேரடி அனுபவம் யாதெனில், எங்களின் தாய் ஒரு அழைப்பினை ஏற்பதற்காக பக்கத்து வீட்டிற்கு கூட நடந்து செல்ல மாட்டாள். மாறாக அவள் ஒரு வண்டியிலோ 4 மனிதர்களால் சுமக்கப்பட்ட பல்லக்கிலோ செல்வாள். இந்த மரபு 500 ஆண்டுகளுக்கு முன்பும் உறுதியாக பின்பற்றப்பட்டது. அத்வைத ஆச்சாரியாரின் மனைவி மிகவும் மதிக்கத்தக்க பெண்மணி என்பதால் அப்போதைய சமுதாய சூழ்நிலையில் பழக்கத்தில் இருந்த மரபு விதிகளை அனுசரித்து வந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ் பாயிண்ட். என்னன்னா, எதுக்குன்னா விமன் நீட் ப்ரொடெக்ஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரெண்ட் மாறிச்சு. எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா கூட கடைக்கெல்லாம் தனியா போனது இல்ல. ஒண்ணு அப்பா கூட்டிட்டு போறாரு, இல்லைன்னா அப்பாவை தான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ ட்ரெண்ட் வேற. இப்ப ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தா, என் நிலமெல்லாம் என்ன லெவலுக்கு ஆச்சியா, போய் இப்பெல்லாம் சிகரெட் பாக்கெட், பீர் பாட்டில் எல்லாம் வாங்குற லெவலுக்கு எனக்கு இறங்கிச்சியா அப்படின்லாம். அது ஆக்சுவலா ரொம்ப உண்மையாயிடுச்சு. ஏன்னா இது ஹஸ்பண்ட் கோசம் இல்ல, இப்ப எல்லாம் ஃபேமிலி பார்ட்டினாலே வந்து இதுதான் ட்ரெண்ட். எங்க ட்ரெண்ட் எல்லாம் ஐஸ்கிரீமு, ஜூஸ் இப்படி பேசிட்டு இருந்தோம். இப்ப வந்து ட்ரெண்டே மாறிடுச்சு அப்படின்றது. இப்போ வந்து அதை விட என்னன்னா, இப்ப வந்து முன்ன வந்து அட்லீஸ்ட் இங்க நிறைய பேர் மாதாஜிக்கு சொல்லுவாங்க, என் பசங்க அப்படி இல்ல மாதாஜின்னு. ஆனா எக்ஸாக்டா யார் பசங்க எப்படின்னு யாருக்குமே தெரியாது. உண்மை அதான். ஆனா இப்ப வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு என்ன ஆச்சுன்னா, பசங்க வந்து என்ன விட்டா அம்மா முகத்துல கூட அடிப்பாங்க. கேட்டா, ஐயோ என் பசங்க வந்து ரொம்ப ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருமையா சொல்லிப்பாங்க. இப்ப வந்து விஷயம் வந்து சிம்பிள். இது வந்து நல்லதா கெட்டதான்றத பத்தி நான் பேசல. பட் எப்படி காலம் வந்து சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலுக்கு வந்து மாறிக்கொண்டே இருக்குன்றத நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். சோ அது நம்ம ஒரு ஃபேஷனா நினைச்சுக்கிறாங்க மாதாஜி. கேஷுவலா கூட இல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரஸ்டீஜா நினைச்சுக்கிறாங்க. ஆமா மாதாஜி, உண்மைதான். அது இல்லைன்னா பார்ட்டியே இல்ல, வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி போயிடும் மாதாஜி. லேடிஸ்க்கு வந்து அவங்களாவே ஃபைனான்சியலி சப்போர்ட் இருக்கணும், இல்லைன்னா போச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஃபினான்ஷியலி சப்போர்ட் கொடுக்கணும், ஒரு வேற விதத்துல கொடுக்காட்டி. இந்த காலத்துல அப்படி இல்லை. அவங்க ஒய்ஃப் எல்லாம் அடிமை மாதிரி வச்சிருக்காங்க, பசங்களும் அவங்கள அடிமை மாதிரி அது உண்டு இல்லாம பினான்சியல் கம்ஃபர்ட் உண்டு இல்ல. பினான்சியலி கம்ஃபர்ட் இருந்தாலும் இப்ப வந்து கம்ஃபர்ட்டுக்கு வந்து என்ன சொல்றது, சாட்டிஸ்பாக்சன் இல்ல. இப்ப பார்த்தா நிறைய பேர் நம்ம போன இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு ஒரு லேடிஸ்க்கு ஒரு தெம்பு இருந்தா அட்லீஸ்ட் அவங்க she may take her own decision. பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும்ன்றீங்களா, இருக்க கூடாதுன்றீங்களா? புரியல. இருக்கணும் மாதாஜி. ஆனா அதை நல்ல விதமா கொண்டு போகிறதுக்கு பார்க்கணும். சோ பேசிக்கலி நான் வந்து எதுவுமே இப்ப வந்து எதுக்கு, இப்ப நம்ம நான் கூட ஒர்க்கிங் தான், பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஏன் அந்த பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் என்ற டாபிக்கே வருது அப்படின்றது மெயினா என்னன்னா, பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் என்ற ரீசனே வந்து பினான்சியல் டிபெண்டன்ஸ் வேண்டான்றது. ரைட்.
முன்ன இப்ப அதேதான் வந்து பசங்களுக்கும் சொல்றாங்க. நீ வந்து நல்லா ஏன் எதிர்பார்க்கிற மனைவி கிட்ட இருந்து, நீ எல்லாம் பண்ணிக்கோ, நீயே மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆக்சுவலா இதுக்கெல்லாம் வந்து மெயின் ரீசன் என்னன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. சோ பேசிக்கலி நான் உன்னை நம்ப முடியாது, நீ எனக்கு ஒருத்தர் சம்பாதிப்பியா? அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அதான் பண்ணணும். மாதாஜி, ஆமா. நம்பிக்கை இல்லாததுதான். எக்ஸாக்ட்லி. நம்பிக்கையும் இல்ல, அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்ல. நம்பிக்கை இல்லைன்றது வந்து கரெக்டான வார்த்தை. பட் நம்பிக்கை இருக்கணுமானா அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்பிக்கை இருக்கிற மாதிரி யாரும் நடந்துக்கிறதும் இல்ல. சோ நம்ம வந்து நம்புறது இல்லைன்னு சொல்றதுக்கு கரெக்டா இருக்கு. இப்ப வந்து முன்னெல்லாம் வந்து ஆஹ் என்னன்னா யாராவது ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து வீட்டுக்கு வந்தா கூட வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ வந்து சொந்தமா இருக்கிறவங்க வந்தாலே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். எனக்கு வந்து ஆஸ்திரேலியால இருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்தா 10 வருஷம் முன்னாடி. சரியா வாயான்னு சொல்லிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறச்சு அவ சொன்னா, டிட் யூ கால் யுவர் மதர் அப்படின்னா? இல்லன்னு. டிட் யூ நாட் டேக் யுவர் மதர்ஸ் பர்மிஷன்? நான் எதுக்கு அப்படின்னு டு கோ டு அவர் ஹவுஸ். எங்க வீட்டுக்கு போறதுக்கு நான் ஏன் எங்க அம்மா பர்மிஷன் கேட்கணும்? சரி அட்லீஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணியானா எனக்கு ஓகே, புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நான் சொன்னேன், அதுதான் நான் நினைச்சு சொன்னேன், இல்ல வீட்டுல தான் இருப்பாங்க அம்மா அப்படின்னு. வித்தவுட் டேக்கிங் பர்மிஷன் யூ வில் கோ டு அவர் ஹவுஸா அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. என்னடா எங்க அம்மா வீட்டுக்கு தானே போறேன், உங்க அம்மா வீட்டுக்கு வரேன், நான் எதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ நடைமுறையில வந்து இப்போ பாக்கறச்சே எனக்கு வந்து இப்ப கேட்க வேண்டியிருக்கு. எக்ஸாக்ட்லி வரட்டுமா? இப்போ வந்து இது வந்து என்ன சொல்றீங்க, இதுதான் இது வந்து ஒரு நார்மல் சர்வசாதாரணமா நடக்க வேண்டிய ஒரு விஷயமா நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அதனால வந்து ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம் பினான்சியல் இது எல்லாமே வந்து எதுக்கு வருதுன்ற சோர்ஸ் பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இப்போ அந்த காலத்தை எடுத்துக்கலாம், கொஞ்ச நேரம் இப்போ விட்டுக்கலாம். அர்ஜுனோட மனைவி சுபத்ரா அவ வந்து எனக்கு பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு போனானா? ஓகே, என்ன அந்த லெவல்ல திங்க் பண்ணுங்க. நம்ம வந்து வெறும் நம்ம இப்ப கூட நிறைய பாத்தீங்கன்னா இந்த மெரைன் இன்ஜினியர்ஸ் பைலட்ஸோட மனைவிகள் எல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. எதுக்குன்னா பணம் நிறைய இருக்கு மாத்தாச்சின்னு சொல்ல முடியாது. பணம் நிறைய இருந்தாலும் போறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்னன்னா அவங்க வர்ற டைம் வேற, இது வேற, அவங்க நம்பி விட முடியாது குழந்தைங்களை யார்கிட்டயும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதால முக்கால்வாசி டைம் யாருமே அவங்க எல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்றது நம்ம பார்க்கணும். சரிங்களா? Loss of family traditions, Mataji. இல்ல அப்ப அவங்களுக்கு Because what is happening now, the women also wants to go to work. கிரெடிட் பண்ணி வச்சிருப்பாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து வச்சிருப்பாங்க ஹஸ்பண்ட், அதுதான் வேணும். ஃபுல் சப்போர்ட் இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம் அட் ஆல் ஃபார் தட் இஸ் ட்ரூ. நான் வந்து சப்போர்ட் பண்ணல. நீங்க சொல்றது டோட்டலி ரைட். இருந்துச்சுன்னா தேவையில்லை. இப்போ கல்யாணம் பண்ணி எல்லா விதத்திலயும் நாட் ஓன்லி ஃபினான்சியலி ஃபுல் சப்போர்ட் ஆஃப் ஹஸ்பண்ட் இஸ் தேர், தேர் இஸ் நோ ப்ராப்ளம் அட் ஆல். டோட்டலி அக்ரி. Because today they are planning themselves for being separate, Mataji. Because like in the Western state, in the Western countries, what happens is they want to be independent because they're not sure how long the marriage will last. But whereas in our country, we are trying to ape them. So what is happening is, so everybody wants financial independence, and they're not using it judicially. That's the main reason. கரெக்டா பிரபு ஒரு வேர்டு சொன்னாரு. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்ன்றது ஒண்ணு, பட் என்னன்னா நோபடி இஸ் யூசிங் இட் ஜுடிஷியலி. அதாவது அது வந்து எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்றது இல்ல. அது வந்து என்ன கரெக்டா சொல்லணும்னா மிஸ்யூஸ் பண்றாங்க எல்லாருமே. ஃபைனான்சியலா இண்டிபெண்டன்ட் கொடுத்தா அவங்க சிக்கனமா செய்வாங்களா, ரொம்ப லேவிஷா பண்ணுவாங்களா மாதாஜி? யாரு மாதாஜி? அக்கார்டிங் டு பர்சன் மாதாஜி. ஒரு செகண்ட் பத்மா மாதாஜி சொல்றோம். என்ன யாரு கொடுத்தா யாரு என்ன பண்ணுவாங்க? ஒரு ஃபேமிலி லேடி இருக்கா, அவளுக்கு ஃபுல் சுதந்திரம் கொடுக்குறாங்க அவங்க பிரபுஜி. அதாவது ஃபைனான்ஸ்ல அவ வந்து சிக்கனமா செய்வாளா, லேவிஷா பண்ணுவாளா? ஓகே, சோ இது வந்து வெரி ஜெனரிக். எதுக்குன்னு சொல்றேன்னா இது வந்து நம்மளால சொல்ல முடியாது. இது ஒருத்தரோட பர்சனாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முடியாது. இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, அவங்க வந்து அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒருத்தர் வந்து ஜெனரலா என்ன ஒரு குணம் இருக்கும்? சிக்கனமா நீங்க வந்து சிக்கனம் சொல்லுங்க, நான் வந்து லாவிஷ் சொல்றேன். வளர்க்கறத பொறுத்தது அது. அந்த லேடி யாரு வளர்த்தாங்களோ அவங்கள பொறுத்தது. இல்ல மாதாஜி, வளர்க்கறது ஒண்டி இல்ல, நிறைய சூழ்நிலைகள் நிறைய மாறுது. ஏன்னா ஒரு ட்வின்லயே ஒரு ட்வின் வந்து நல்லா இருக்காங்க, ஒரு ட்வின் ரொம்ப மோசமா இருக்காங்க. இப்ப எப்படி வளர்க்கறத சொல்வீங்க? சோ நான் வந்து வளர்க்கறதும் இம்பார்ட்டன்ட், பட் வளர்க்கறது ஒண்டி சொல்ல முடியாது. Right? So because what happens, it's mine வருது, it's not ours னு வருது. Exactly. பிரபு சொல்றாரு. மைண்ட்ல இருந்து எல்லாமே இப்ப நான் சொன்னேன் இல்லையா, சிச்சுவேஷன் எவ்வளவு லெவலுக்கு இருக்குன்னா என்னோட வீட்ல இருந்து இப்ப என்னோட பாத்ரூம் அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு. சோ அதுதான் விஷயம், அதுதான் பிரச்சனை.
ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி, அந்த காலத்துல ஒருத்தவங்க சம்பாத்தியம் இருந்ததுனால வீட்டுல வந்து ஒய்ஃப் இருந்தா அவங்க பார்த்து பார்த்து கரெக்டா அதுக்குள்ள நம்ம மேனேஜ் பண்ணணும்ட்டு கணக்கா பார்த்து செய்வாங்க. இப்ப 2 பேரும் சம்பாதிக்கிறதுனால கொஞ்சம் தாராளம்னா அந்த ஒய்ஃப் வந்து வேலைக்கு போறதுனால அவங்க வந்து வேலைக்காரி கட்டாயம் வைக்கணும், செய்யணும். மற்றபடி வீட்டுல இருந்து பாக்குற அளவுக்கு அவங்களால கவனிக்க முடியாது. கொஞ்சம் லக்ஸூரியஸாவும் இருக்காங்க மாதாஜி. கொஞ்சம் வந்து அவங்க கொஞ்சம் இல்ல தாராளமா மாதாஜி, தான் எல்லாருமே லக்ஸூரியஸ் தான். நம்மளும் லக்ஸூரியஸ் தான் சொல்லணும். நம்ம தாத்தா பாட்டியில இருந்து அந்த இதெல்லாம் விட்டு மிக்சிக்கு வந்தோம்ல, அந்த மிக்சி வந்தாலே நம்ம லக்ஸுரி தான். ஆமா, லக்ஸூரியஸா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க இப்ப இருக்கிற லேடிஸ். மட்டுமா மாதாஜி, பாத்திரம் கழுவுறதுக்கு கூட இப்ப மிஷின் கொண்டு வந்துட்டாங்க. அது தேவையா இருக்குல்ல உங்களுக்கு. So, இது ஸ்டார்ட் பண்ணா எல்லாமே எல்லாருக்குமே வரும் மாதாஜி. யாரோ சொன்னாங்க பாத்ரூம்ல கூட ஏசி இருக்குங்க. To their family they will justified, that's all. அதான் எந்த ஃபேமிலி எப்படி மாதிரி ஆக்டிங் பண்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். ஆமா, டிபெண்ட்ஸ் ஆன் இது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அடிச்சு முடிச்சிட்டோமா? ஸ்லோகம் ஓபன் பண்ணிருக்காரு பிரபு. இது சின்னதா பெருசா? இது வந்து ஸ்மால் only மாதாஜி. we'll finish this and இதோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பாக்ஷா போஜ உபஹார சாகேலா இலா பஹுபார சச்சி கிரஹே கைலா உபானிதா देखिया बालका ताम्या साक्षात गोकुल काना वर्ण मात्रा देही विपरीता. हरे कृष्णा. अक्षया भोगजया उपहारा सांगेल इला बहुभारा सची गृहे हैल उपनिला देखिया बालका धामा साक्षात गोकुल काना वर्ण मात्रा வந்தாள். புதிதாக பிறந்த குழந்தையை பார்த்து ஆச்சரியமுற்றாள். மேனி நிறத்தை தவிர அக்குழந்தை கோகுலத்தில் உள்ள சாக்ஷாத் கிருஷ்ணரை போலவே இருப்பதாக அவள் பாராட்டினாள். பொருளுரை: பேடாரி என்பது ஒரு வகையான பெரிய கூடை. அதன் பக்கங்களில் குச்சியை நுழைத்து அதனை இருவர் தோள்பட்டையில் தாங்கிச் செல்வர். அந்த சுமையினை தாங்கிச் செல்வர் பாரி என்று அழைக்கப்படுகிறார். சுமையினை இவ்வாறு தூக்கிச் செல்லும் பழக்கம் இந்தியாவிலும் இதர கீழை நாடுகளிலும் இன்றும் நடைமுறையில் உள்ளது. நாங்கள் இப்பழக்கத்தினை இந்தோனேஷியாவின் ஜாகர்தாவில் கூட இன்றும் இருப்பதை கண்டுள்ளோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So basically இப்படி தூக்கிட்டு போவாங்க, ரைட்? அது வந்து பாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து ஆமா, இன்னும் சில இடத்துல இருக்கு. எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, பட் அது இந்தோனேஷியால எல்லாம் இருக்கும்னு நான் பாக்கல. சோ இது என்னன்னா எல்லாம் இப்படி நம்ம என்ன சபரிமலையில எல்லாம் இருக்குது மாதாஜி. அந்த மாடல் எல்லாமே விக்கிறாங்க அப்படின்னு. சோ அவங்க வந்து சீதா அவங்க வந்து அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தாங்க. அப்பனா எவ்வளவு நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்றதுக்கு அர்த்தம். சரிங்களா? நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கும் கிளாஸ் இருக்கு. நான் வைண்ட் பண்றேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.